ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்கலாம் வாங்க. ரெசிபி வீடியோ தான் இது. கோதுமை பக்கோடா. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் பின்னால், பெரிய வெங்காயமாக 1 அரிஞ்சுக்க, சின்னதாக இருந்தால் 2 அரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி கொஞ்சம் துருவி எடுத்துக்கோங்க. அப்புறம் பச்சை மிளகா ஒரு 4 மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாமே பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு மாவு போடுறது பார்க்கலாம் வாங்க. கோதுமை மாவு தான் நான் போடுறேன். வேறு எந்த அரிசி மாவோ கடலை மாவோ எதுவும் கலக்க வேண்டாம். கோதுமை மாவு நல்லா ஒரு 2 கப் அளவு நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா போட்டு பிரட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு ரொம்ப கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க, ரொம்ப போட வேண்டாம். இப்போ இதை முதல்ல வெங்காயத்தோடு சேர்த்து கொஞ்சம் மாவை நல்லா உதுத்திக்கணும். நல்லா உதுத்தினதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பெசரிக்கலாம். இதுக்கு கடலை மாவு அரிசி மாவுலாம் போட்டால் அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் கோதுமை மாவு மட்டும் போடுங்க, அது சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக பிணைஞ்சிக்கலாம் வாங்க. நான் ஃபுல்லாக பிணைஞ்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு பிணைஞ்சிக்கோங்க. நம்ம சப்பாத்தி மாவோடவே இன்னும் கொஞ்சம் கெட்டியாக பிணைஞ்சிக்கோங்க. நல்லா வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாமே போட்டு கலந்தாச்சு. இப்போ கடாய் வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதை நல்லா அப்படியே சும்மா கிள்ளி கிள்ளி போடணும். ரொம்ப உருண்டையாக உருட்டியெல்லாம் போட வேண்டாம். நம்ம பக்கோடா எப்படி உதுத்தி போடுவோமோ அதே மாதிரி உதுத்தி போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது போட்டு நல்லா மொறுமொறுன்னு கலர் மாதிரி வரையில் நம்ம எடுத்துக்கலாம். இது நல்ல ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் சட்டுன்னு செஞ்சு கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா இந்த குளிருக்கு அதுக்கும் சூடான ஒரு காஃபி வச்சுட்டு இந்த பக்கோடா போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா செவந்து வரட்டும். மீதி எல்லாமே அதே மாதிரியே போட்டு எடுத்துக்கலாம். நம்ம எடுக்கையிலே கடகடன்னு அந்த சவுண்டு கேட்கும். அந்த பக்கோடா ஒரு முறுமுறுப்போட அந்த அளவுக்கு இருக்கையில் நம்ம எடுத்துக்கணும். பாருங்கள், எல்லாமே நான் பொரித்து எடுத்துக்கிட்டேன். சூப்பரான பாருங்கள், இந்தளவுக்கு சவுண்டு நல்லா மொறுமொறுன்னு வர அளவுக்கு இருக்கணும். இப்போ நமக்கு சூடான ஒரு காஃபியோட நம்ம பக்கோடா ரெடி ஆயிருச்சு. வாங்க சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு ஈஸியாக இருக்கும் இந்த ஸ்நாக்ஸு. குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தோடனே சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம். வெங்காயம்லாம் அரிஞ்சு ரெடியாக வச்சுருந்தோம்னா மாவு போட்டு பிணைஞ்சி எல்லாம் ரெடியாக வச்சுருந்தா வந்தோடனே போட்டு கொடுக்கலாம். சூடான காஃபி தான் நான் போட்டுக்கிட்டேன். இப்போ பக்கோடாவோடு சேர்த்து காஃபியை குடிக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.